புதிதாக சேர்ந்த உறவும் புதிதாக வாங்கிய மாவும் என்றும் புளிப்பதே இல்லை. ஆனால் அது புளிக்கும் நாளில் வேறு ஒரு புதிய உறவை தேடுவீர்கள். ஏனென்றால் புதிய முகங்கள் வர வர பழைய முகங்கள் இங்கு மறந்து போகும். புதிய முகங்கள் வர வர பழைய முகங்கள் இங்கு மறந்து போகும். இப்படிக்கு மனித மனம். நன்றி அறிவியல் மாணவன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வலையொலிக்கு உங்கள் ஆதரவுகளையும் கருத்துக்களையும் பதிவிடுங்கள். நன்றி.